வீவர்ஸ், இந்த முறை நாங்கள் விசிட் பண்ணிக்கிறது கம்பல வெலம்போட இருக்கக்கூடிய லேக் சைட் ஃபார்ம் தான். இது லேக் சைட் ஃபார்ம்ட ப்ரீடிங் பிரிட்டிஷ் அல்ஃபைன் மேல் ஒன்று தான். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல ஆடுகள் லேக் சைட் ஃபார்மில் பார்க்கலாம். இந்த பிரிட்டிஷ் அல்ஃபைன் மேல் எடுத்துக்கொண்டோம்டா இதுக்கு இப்போ 2 வருஷம் ஆயிட்டு. இந்த பிரிட்டிஷ் அல்ஃபைன் இன்ஸ்டியூட் தான் காட் லவர்ஸ் குரூப்னால் வைக்கப்பட்ட வீடியோ ஷோ எக்ஸிபிஷனில் பிரிட்டிஷ் அல்ஃபைன் மேல் கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடித்த கோட் இது தான். பாருங்கள் வீடியோவில் எப்படி அழகாக இருக்குதுன்னு சொல்லி. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது சனான் மில்க் ஃபீமேல் ஒன்று, ஹார்ன்லெஸ் ஃபீமேல். இதில் மில்க் எப்படின்னு சொன்னால் ஒரு 2 லிட்டர் இப்போதைக்கு இருக்குது. அதோட அடுத்த பக்கத்தில் ஒரு ஹார்ன்லெஸ் டொகன்பக் ஸ்டோட் இருக்குது. இது அவங்களோட ஃபியூச்சரில் ப்ரீடிங்காக வளர்க்குறேன்னு சொன்னாங்க. இந்த டொகன்பக் மேல் நல்ல மில்க் லைன் ஸ்டோடுன்னு சொன்னாங்க. லேக் சைட் ஃபார்மில் உள்ள ஃபீமேல்ஸுக்கு நெக்ஸ்ட் மேட்டிங்க்கு இந்த கிடாவை தான் போடுவாங்களாம். அடுத்ததாக இருக்கிறது பிரிட்டிஷ் அல்ஃபைன் ஹார்ன்லெஸ் மேல் கிட் ஒன்று தான். இது நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்த எக்ஸிபிஷனில் வின் பண்ணின அந்த கிடாட கிட் தான் இது. இதையும் அவங்களோட ஃபியூச்சர் ப்ரீடிங்காக வச்சுக்கிறாங்களாம். பிரிட்டிஷ் அல்ஃபைன் ஹார்ன்லெஸ் ஃபீமேல் கிட் ஒன்று தான். இதுவும் நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்த மேல்ட பிளட் லைன் தான். இன்னும் நல்ல நல்ல ஆடுகள் லேக் சைட் ஃபார்மில் இருந்துச்சு. அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு ஃப்ரெஞ்ச் அல்ஃபைன் ஃபீமேல் கிட் ஒன்று. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது ஒரு சனான் ஹார்ன்லெஸ் ஃபீமேல் தான். இது முதலாவது குட்டி ஈனிக்குது. இதில் மில்க் கெப்பாசிட்டியை பார்த்தோம்னா முதலாவது குட்டிக்கு 1.3 லிட்டர் ஈக்குது. அடுத்ததாக ஈக்கிறது ஒரு டொகன்பக் ஃபீமேல். இதுவும் முதலாவது குட்டி ஈனிக்குது. இதுலேயும் 1.2 லிட்டர் முதலாவது குட்டிக்கு மில்க் கெப்பாசிட்டி. ஆடுகள் நல்ல முறையில் ஹெல்த்தியாக இருப்பதற்கு அதனுடைய பராமரிப்பும் அதனுடைய உணவு மேலாண்மையும் தான் அவசியம் என்று இன்னும் சில வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். உண்மையிலே அதை முன்னிட்டு நான் இவர்களிடம் உங்களுடைய உணவு மேலாண்மை எவ்வாறு என்று கேட்டதற்கு அவர்கள் அதையும் அழகான முறையில் எங்களுக்கு காண்பித்தார்கள். கம்பல வெலம்பட ஏரியாவில் உள்ளவங்களுக்கு நல்ல சுத்தமான கலப்படம் இல்லாத ஆட்டுப்பால் தேவை என்று சொன்னால் வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வாருங்க இவர்களுடைய உணவு முறையை பற்றி பார்ப்போம். ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்களில் ஒன்று அடர் தீவனம், மற்றையது பச்சை தீவனம். அடர் தீவனங்களை பொறுத்தவரையில் இவர்கள் நல்ல புண்ணாக்கும் பருப்பு தோலும் பாவித்திருக்கிறார்கள். அதோடு கட்டாயமாக ஒவ்வொரு ஃபீமேல் ஆடுகளுக்கும் ஒவ்வொரு நாளும் புண்ணாக்குடன் சேர்த்து நல்ல விட்டமின்ஸ், மினரல்ஸ், அதாவது நியூட்ரிசக், அமினோல், அது போன்ற 3 விட்டமின்ஸை இவர்கள் கலந்து வைத்திருக்கிறார்கள். அதில் ஒவ்வொரு கரண்டி சாதாரண குட்டிகளுக்கும் ஃபீமேல் குட்டிகளுக்கும் 2 கரண்டி பால் எடுக்கக்கூடிய ஃபீமேல்ஸுக்கும் கொடுக்கறாங்க. ஆடுகளுக்கு புண்ணாக்கு மாத்திரம் வைக்காமல் பருப்பு தோலோடு கலந்து வைக்கும் பொழுது ஆடுகள் விரும்பி சாப்பிடுவதை காணலாம். லேக் சைட் ஃபார்மில் ஒரு நாளைக்கு 2 முறைகள் தீவனம் கொடுப்பார்கள். ஒன்று காலை 10 மணி அளவில் புண்ணாக்கு கொடுக்கப்படுகின்றது. அடுத்ததாக மாலை நேரத்தில் பச்சை தாவரங்கள், அதாவது பலாமரத்தின் இலைகள், அதாவது பேச்சு வழக்கில் பிலாக்கொப்பு என்று சொல்லுவார்கள். மற்றையது கிலிசீரியா, பேச்சு வழக்கில் கின்சூரியா, எக்கஷியா, வெட்டேரியா என்று பல பெயர்களை கொண்டு அழைப்பார்கள். மற்றையது புல்லு பல வகையாக இருக்கின்றது. வாரத்தில் 2 நாட்கள் பிலாக்கொப்பும், வாரத்தில் 2 நாட்கள் கில்சீரியாவும், வாரத்தில் 2 நாட்கள் புல் வகையும், வாரத்தில் 1 நாள் இந்த அனைத்தையும் கலந்து இயந்திரம் மூலம், மெஷினின் மூலம் அரைத்து சிறிய துண்டுகளாக ஆக்கி கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறு தாவரங்களை மெஷினில் அரைத்து கொடுக்கும் பொழுது ஆடுகள் விருப்பத்துடன் சாப்பிடுவதை பார்க்கலாம். அதோடு சேர்த்து ஆடுகளுக்கு குடிப்பதற்குரிய சுத்தமான குடிநீரும் எந்த நேரமும் வைக்கப்பட்டிருக்கும். உண்மையிலே மாஷா அல்லாஹ் நல்ல அழகான முறையில் விளம்பட